ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நான் உங்க நிதிஷ் ரவி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தோன்னா, மழையோடைய சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்க்க போறோங்க. இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாலே நம்ம கண்ணுக்கு தெரியுது மழை நீரா தான் இருக்கும். அதை பத்தி சில விஷயங்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க போலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மறைமுக மழைங்க. இந்த மழையை பத்தி எப்படி சொல்லணும்னா, இந்த மழை வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாதாங்க. அது ஏன்னா, இந்த மழை வந்து நம்ம பூமிக்கு வரத்துக்குள்ளேயே மறைஞ்சிடுமாங்க. அது எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டிங்ல வெயில் டைம்ல மழை பெய்யுமாங்க. அந்த டைம்ல வந்து மழை நம்ம பூமிக்கு வரத்துக்கு முன்னாடியே வெப்பநிலையால அது வந்து ஆவியாக்கப்படுமா. அந்த மழை வந்து நம்ம பூமியே படாதாங்க. இது வந்து ஒரு வகையான மழையா இருக்குங்க. அடுத்த ஃபேக்ட் என்னன்னா, இப்போ வந்து நம்ம மழையில வெளிய போனோம்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும். மழையில நடந்து போனா சிறப்பா? இல்ல ஓடி போனா சிறப்பான்னிட்டு. இதுக்கு ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மழையில நடக்கிறதோட நம்ம ஓடி போயிட்டு ஒரு இடத்த கடக்கிறது ரொம்ப ஒரு இயல்பான விஷயமா இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து நெறைய இடத்துல பயன்படுத்தினாலும், சில இடத்துல பயன்படுத்துறது நல்லதுன்னு சொல்றாங்க. இத ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு நடந்து போனோம்னு வச்சுக்கோங்க மழையில, அது வந்து நம்மளுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒரு இடி இடிக்குது அந்த மாரி நடக்குதுன்னா, அது வந்து நம்ம சீக்கிரம் தாக்கிடும். இதுவே நம்ம ஓடி போனோம்னா, அந்த இடி வந்து நம்ம மேல படுறதுக்குள்ள நம்ம தப்பிச்சு போறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால, ஓடுறத சிறப்புன்றாங்க. நம்ப எல்லாருக்குமே இன்னொரு யோசனை இருக்குங்க. இப்போ மழையில வந்து நான் ஓடுறது சிறப்புன்னு சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ மழையில வந்து நம்ம ஓடிட்டு இருக்கோம்லங்க, அப்போ வந்து நம்ம ஓடும்போது மட்டும் ஏன் நம்ம மேல அதிகமா மழை துளிகள் படுது? நம்ம ஏன் அதிகமா நனையிறோம்? இதுவே நடந்து போனோம்னா கம்மியா நனையிறோமேன்ட்டு ஒரு யோசனை இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நம்ம நடந்து போறோம்னு வச்சுக்கங்க, நம்ம மேல படுற மழை துளிகள் வந்து கம்மியா இருக்கும். ஏன்னா, நம்ப நடந்து போம்போது கொஞ்சம் பொறுமையா போவோம். அப்ப நம்மளுக்கான இருக்குல்ல டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, நம்ம போற டிஸ்டன்ஸ் அது கொஞ்சம் கம்மியா இருக்கறதுனால, அந்த இடத்துல இருக்க மழைத்துளி மட்டும் தான் நம்ம மேல படும். இதுவே நம்ம ஓடி போனோம்னு வச்சுக்கோங்க, நம்ம மேல ஒரு ஆயிரக்கணக்கான மழைத்துளிகள் படும். நம்ம மழைத்துளிகள அப்படியே அடிச்சுட்டு நம்ம ஓடும்போது, நம்ம மழைத்துளிகள் படுறதோட நம்ம மேற்கொண்டு இன்னும் ஓடிட்டே இருக்கோம் பாருங்க. அதனால அதிக மழைத்துளிகள் படுறதுனால நம்மளுக்கு ஓடும்போது அதிகமா நடைய செய்றோங்க. இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ தொடர்ந்து சொல்லப் போறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. மறக்காம அந்த பெல் ஐகானை தட்டி வச்சுக்கோங்க. வாங்க அடுத்த ஃபேக்ட்குள்ள போலாம். மழை நீர் பெய்யும் பொழுது நம்மளுக்கு மண் வாசனை வரலாங்க. அதுக்கு காரணம் என்ன? மழை நீர் பெய்யும்போது அந்த மண் வாசனை எதனால வருதுன்னா, இப்போ மழை நீர் பெய்யுது பாருங்க ஸ்டார்ட்டிங்ல, அந்த டைம்ல போயிட்டு ஒரு களி மண்ணோ, இல்ல செம்மண்ணோ அது மேல படும்போது, அந்த இடத்துல ஒரு புள்ளி மாரி ஏற்படும். அது ஏற்படும்போது, அதுல வந்து புகை மாரி கிளம்புங்க. அந்த புகை கிளம்பும்போது தான் நம்மளுக்கு அது ஒரு மண் வாசனையா கிடைக்குது. இது வந்து இப்போ வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் இருக்குல்ல, அதுல படும்போது அதுல ஒரு வாசனை கிடைக்குது. அதனால மண் வாசனையே இப்ப மறைஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்ல வேண்டியும். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, மழை நீருக்கு வாசனையே கிடையாது. அது ஒரு வாசனையே இல்லாத நீர் தான் சொல்லணும். அது வந்து ஒரு மண் மேல படுறதுனால மட்டும் தான் அந்த மண் வாசனை வருது. அந்த மண் வாசனை நீங்க நல்லா நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். மழை பெய்யும்போது ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு அந்த மண் வாசனை நின்னுடும். அது என்ன காரணம்னா, அந்த மண்ல படும்போது அந்த புகை வந்து வந்துகிட்டே இருக்காது. ஏன்னா மண் ஈரமாவ அந்த புகை எல்லாமே மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அது இடமே ஒரு ஈரப்பதமா ஆயிட்டதுனால, அந்த மண் வாசனை ஒரு 1/2 மணி நேரத்துக்குள்ளயே நின்னுடுதுங்க. இதுதான் மழைக்கான மண் வாசனைக்கு ஒரு முக்கியமான காரணம்ங்க. அடுத்ததா நம்ம மழைத்துளியின் வடிவத்தை பத்தி பார்ப்போங்க. மழைத்துளியின் வடிவம் வந்து எப்படி இருக்கும்னா, அது வந்து ஒரு கண்ணீர் துளி போல நம்ம பார்த்திருப்போங்க. ஆனா அதோடைய உண்மையான வடிவம் அது கிடையாதுங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ்ல தண்ணி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கிளாஸ்ல வந்து அந்த தண்ணி வந்து கிளாஸ் ஷேப்புக்கு மாறிடும். ஏன்னா தண்ணிக்கு வந்து வடிவம் கிடையாது. எதுல போச்சோ அதுக்கேத்த மாரி தண்ணி மாறிடும். இப்போ தரையில ஊத்துனோம்னா தரைக்கு ஏத்த மாரி அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி போயிடும். இதுதான் வந்து நம்ம வந்து தண்ணியோட வடிவம். ஆனா நம்ம மழைத்துளியோட வடிவம் என்ன நினைச்சிருப்போம்? கண்ணீர் துளி போல தான் அது இருக்குன்னிட்டு. ஆனா அது உண்மையான விஷயம் என்னன்னா, மழைத்துளிக்கும் வடிவமே கிடையாதுங்க. அது வந்து எதனால நம்மளுக்கு கண்ணீர் துளி போல தெரிகிறதுனா, மேல இருந்து அது கீழ விழும்பொழுது ஒரு நீர் மேல ஒரு நீர் படும்போது அது வந்து ஸ்ப்ளிட் ஆகி சொட்டு சொட்டாக சொட்டுகிறது. அதனால தான் நம்மளுக்கு கடைசியா வந்து மழைத்துளியின் வடிவம் வந்து கண்ணீர் துளியாக தெரிகிறதுங்க. இத வந்து நம்ம இத்தோட வந்து நினைச்சுக்கங்க. மழைத்துளியின் வடிவம் வந்து அந்த கண்ணீர் துளி போன்று இருக்காது. ஏன்னா மழைத்துளிக்கும் வடிவம் இல்லன்ட்டு இத புரிஞ்சுக்கங்க. அடுத்ததா என்னன்னா, இப்போ வந்து நம்ம மழைத்துளி இருக்கு பாருங்க. அது வந்து மேல இருந்து கீழ பூமிக்கு வரதுக்கு எவ்வளவு நேரம் டைம் எடுக்குன்றது தாங்க பார்க்க போறோம். இப்போ ஆய்வாளர்கள்லாம் அத ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, மழைத்துளிக்கு மேல இருந்து கீழ வரதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பா இந்த டைம் தேவைப்படும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா, அதோடைய மழைத்துளியோட சைஸ் வந்து ஒண்ணு ஒரு டிஃபரெண்ட் சைஸ்ல இருக்கிறதுனால, அத வந்து கரெக்ட்டா உன்னிப்பா யாராலயும் சொல்ல முடியலங்க. ஒரு சாதாரணமா ஒரு உதாரணமா சொல்லணும்னா, ஒரு மழைத்துளி நம்ம பூமிக்கு வந்து அடையறதுக்கு 2 நிமிஷம் ஆகுன்றாங்க. இதுவே அந்த மழைத்துளி ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா, அது வந்து பூமிக்கு வந்து அடையறதுக்கு கிட்டத்தட்ட 7 நிமிஷம் ஆகுமாங்க. இத வந்து நம்மளால கரெக்ட்டா சொல்ல முடியாது. ஆனா சராசரியாக இந்த டைம் எடுத்துக்கும்னு சொல்லலாங்க. இந்த மாரி மழைய பத்தி சூப்பரான இன்ட்ரஸ்டிங்கான விஷயத்த நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். இதே மாரி சூப்பரான இன்ட்ரஸ்டிங்கான விஷயம்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா, நிதிஷ் ரவி என்ற என்னுடைய யூடியூப் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து பார்க்கிறேன். இத்துடன் விடைபெறுவது நிதிஷ் ரவி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.